நம்பர் 1 என்னென்னு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி. 2-3 நல்ல கற்பூரவள்ளி இலைகளாக பார்த்து நான் பறிச்சுக்கிறேன். உங்களோட இலைகளை வந்துட்டு ஏதாவது ஸ்டிக் இருந்துச்சு அப்படின்னா அதில் குத்திட்டு கேஸில் அதை லைட்டாக காட்டுங்க. அது வந்துட்டு எசன்ஸ் இறங்கி வரும். ஸோ அந்த எசன்ஸ் இறங்குறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா அதை ஹீட் பண்ணுறோம். ஸோ பார்த்திங்கனாவே தெரியும், அந்த ஓரத்தில் இருக்க இலைகள்லாம் அப்படியே லைட்டாக ஒரு வாட்டர் கண்டென்ட்டாக மாறும். ஸோ அந்த மாதிரி மாறுற ஸ்டேஜ் ஃபுல்லாக ஆனதுக்கப்புறம் அந்த இலைகளை எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். இதே மாதிரி உங்களோட மற்ற 2 இலைகளையும் சேர்த்து அதே மாதிரி பண்ணிக்கிங்க. ஒன்ஸ் மற்ற எல்லா இலைகளையும் இதே மாதிரி பண்ணதுக்கப்புறம் டைரெக்டாக குழந்தைங்களுக்கு அப்பயே அப்ளை பண்ணக்கூடாது. அதோட ஹீட் கொஞ்சம் நேரம் குறையிற வரைக்கும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். அது ஒன்ஸ் வார்ம் ஆனதும் அதுக்கப்புறம் தான் நம்ம குழந்தைங்களுக்கு எடுத்து அப்ளை பண்ணணும். இலைகளை எடுத்து குழந்தைங்களோட நெஞ்சு பகுதியில் அதை வச்சு லைட்டாக மசாஜ் மாதிரி பண்ணிவிடுங்க.